Hi friends, welcome back to our channel Sunan King Lifestyle. இன்னைக்கு ஷாப்பிங் ஆல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் இந்த பவுலுங்க. இந்த பவுல் வந்து ரொம்ப நல்லா இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பிளாக் டாட்ஸ் வித் க்ரீன் ஷேடட் எல்லாமே எனக்கு ஓவரால் ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த பவுல் வந்து நான் வெறும் 20 ருபீஸ் தாங்க வாங்கியிருக்கேன். இது குவாலிட்டி வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த பொருள் எல்லாமே நான் வந்து வீடியோ பர்பஸ்க்காக தான் வாங்கியிருக்கேன். நல்லா இருக்கு. இந்த பவுல் வந்து பெருசாக நல்லா இருக்குங்க, ரொம்ப குவாலிட்டியும் நல்லா இருக்கு. நான் உங்களுக்கு லாஸ்ட்டாக இன்க்ளூட் பண்ணுறேன் இதெல்லாம் எங்கே வாங்கினேன்றத. இது வந்து ஆரஞ்ச் ஷேடில் இது ஒரு டிசைனுங்க. இது வந்து 10 ருபீஸ் தான். இந்த பவுல் வந்து உண்மையாலே 10 ருபீஸ் தாங்க. இதுலேயும் 2 வாங்கியிருந்தேன். இந்த பவுலும் 10 ருபீஸ் தான். அதிலே கலர் வந்து சேஞ்ச். இதில் வந்து இதுவும் 10 ருபீஸ். இதுலேயும் 2 வாங்கியிருக்கேன். நெக்ஸ்ட் ஒன் இந்த பிளேட்டிங் பண்ணுற பிளேட் தாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி வாங்கினேன். குட்டியோண்ட அழகாக இருக்குல்ல. நம்ம இப்போ ஏதாச்சும் ஸ்நாக்ஸோ இல்லை ஏதாச்சும் செய்கிறோம் அப்படின்னா இந்த பிளேட்டில் வச்சு பிளேட்டிங் பண்ணி டிஸ்பிளே பண்ணி காமிக்கிறதுக்காக இந்த பிளேட் வாங்கியிருக்கேன். ரொம்ப அழகாக இருக்குல்ல. நெக்ஸ்ட் ஒன் இதுவும் 10 ருபீஸ் தாங்க. இந்த பிளேட் பார்த்தீங்களா, செம்ம ஷேப்பாக அப்படியே செம்மையாக இருக்குல்ல. இந்த ஃப்ளவர்ஸ் எல்லாமே ரொம்ப பிடிச்சிருக்குங்க. இந்த பிளேட் ஜஸ்ட் 20 ருபீஸ் தாங்க. நீங்கள் நம்பவே மாட்டீங்க, உண்மையாலே இந்த பிளேட் ஜஸ்ட் 20 ருபீஸ்க்கு தான் நான் வாங்கியிருக்கேன். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த கண்ணாடி கிளாஸ் தாங்க. ரொம்ப வந்து அழகாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி கண்ணாடி கிளாஸில் தண்ணி குடித்தோம் அந்த மாதிரி அப்படின்னா. இதில் வந்து 2 வாங்கியிருக்கேன். இதுவும் ஈச் 10 ருபீஸ் தாங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. வீடியோஸில் எதனா ட்ரிங்கிங் என்ன பண்ணி காமிச்சேன்னா இதில் ட்ரா பண்ணி காமிச்சேன்னா ரொம்ப அழகாக தெரியும். அதுக்காக வாங்கியிருக்கேன். ரொம்ப நல்லா இருக்குல்ல. நெக்ஸ்ட் ஒன் இஸ் ஸ்பூன். இது வந்து குழிக்கரண்டிங்க. அழகாக இருக்குல்ல, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. இந்த வாங்கினதுல எனக்கு ஃபேவரட் ஆனது இது தாங்க. இப்போ நம்ம எண்ணெய் அந்த மாதிரி ஆயில் கண்டெய்னரில் ஊற்றி வைக்கிறோம் அப்படின்னா நம்மளால வந்து அந்த உள்ள ஜாடியிலேருந்து எண்ணெய் வந்து எடுத்தோன்னா அந்த ஸ்பூன்லாம் இருக்கும். இதில் அப்படி இல்லை. இந்த கொக்கி மாதிரி இருக்கு இல்லைங்களா, இதை வந்து அந்த ஜாடி மேலே இப்படி ட்ரா பண்ணிட்டிங்கன்னா இப்படியே நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இங்கெல்லாம் எண்ணெய் வந்து வராது. ஸோ ஈஸியாக கன்வெர்ட் ஆகிடும். எண்ணெய் வந்து நம்மளுக்கு வழுக்காது, எதுவுமே ஆகாது. இந்த ஸ்பூன் யூஸ் பண்ணால் ரொம்ப அழகாக இருக்குல்ல. இதுவும் 10 ருபீஸ் தான் வாங்கியிருக்கேன். சூப்பர்வான இருக்குது, சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் இந்த குட்டியோண்டு இந்த ரவுண்டாங்க. இது வந்து எதுக்குன்னு பார்க்காதீங்க. இது வந்து நான் பேக்கிங் ஐட்டம் குக்கரில் செய்கிறப்ப எனக்கு வந்து குக்கர் சின்னது, அதனால் சின்னதாக ஒரு ரவுண்ட் மாதிரி இதில் வச்சுட்டு மேலே பாத்திரம் வைக்கிறதுக்காக வாங்கியிருக்கேன். இதுவும் வந்து 10 ருபீஸ் தாங்க. இந்த கிளாஸ் மட்டும் நான் வந்து ஒமேகா கிளாஸ்வேர் ஹவுஸில் வாங்கினேன். இது வந்து ஜஸ்ட் 55 ருபீஸ் தான். நான் ஒமேகா கிளாஸ்வேர் ஹவுஸில் போயிட்டு நான் வாங்குகிற ப்ராடக்ட் எல்லாமே நான் இன்னமும் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு கிச்சன் வீடியோ ஆர்கனைஸ் வீடியோ வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன். இது வந்து ரொம்ப அழகாக இருக்குல்ல. என்கிட்ட எல்லாமே பிளாக் கலெக்ஷன்ஸ் தான் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் பிளாக் தான் இருக்கும் எல்லாமே ஓவராலாக. நான் எல்லாமே கண்ணாடி ஸ்டோரேஜ் பாக்ஸில் தாங்க யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கு. இதுக்குள்ளே நம்ம ஒரு மிளகாத்தூளோ இல்லை தனியாத்தூளோ வச்சோன்னா பூச்சிலாம் எதுவுமே பிடிக்காதுங்க. இந்த கண்ணாடி கிளாஸில் பாட்டில் உள்ளே வச்சோன்னா எந்த பூச்சும் வராது. இது வந்து ஜஸ்ட் 55 ருபீஸ் தாங்க. இந்த மாதிரி நான் 4 வாங்கியிருக்கேன். இந்த மாதிரி 4 வாங்கியிருக்கேன்.
என்னுடைய ஷாப்பிங் ஆல் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் ஒரு விஷயம் நான் உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேங்க. இந்த ப்ராடக்ட் எல்லாமே 10 rupees 20 rupees ப்ராடக்ட் எல்லாமே நான் வந்தவாசியில் தான் வாங்கினேன். ஐ மீன் வந்தவாசியில் வாங்கினதுன்னா எங்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்தியன் பேங்க் ஆப்போசிட்லேயே 10 rupees ஷாப் இருக்குது. அங்கே போய் பாருங்கள். இது மட்டும் இல்லைங்க, அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. அந்த 10 rupees 20 rupeesக்கு ஒர்த்தான ப்ராடக்ட் எல்லாமே அங்கே இருக்குது. போய் பாருங்கள், மிஸ் பண்ணாமல் வாங்கிடுங்க. தேங்க்யூ ஸோ மச். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ஆல் கிளிக் பண்ணிடுங்க. தேங்க்யூ ஸோ மச்.